சூப்பர் சூப்பர் சூப்பர். சத்து மாவு கொழுக்கட்டைக்கு கொஞ்சமாக சத்து மாவில் வந்துட்டு தேங்காய் துருவலை ஆட் பண்ணி இட்லி பாத்திரத்தில் போட்டு வேக வச்சு எடுக்க வேண்டியதாங்க. லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா டொமேட்டோ ரைஸும் பொட்டேட்டோவும் கொடுத்து விட்டுருந்தான். அவன் என்னென்ன சாப்பிட்டுட்டு வந்தான். அதுக்கப்புறம் அந்த கஷாயம் சொல்லியிருந்தாங்க, அதுவும் எப்படி ரெடி பண்ணோம் அப்படின்னு கூட வீடியோவில் இருக்குது. ஸோ தொடர்ந்து பாருங்கள். நீ தான் சாப்பிடலன்னு சொன்னியே, ஏன் சாப்பிடல? காய் கொஞ்சம் தான் சாப்பிட்ருக்க போல, ஏன் சாப்பிடல? ம் சாப்பிட்டியா? அப்படியே இருக்குது. சாப்பாடு கொஞ்சம் தான் சாப்பிட்ருக்குற, ஏன் பிடிக்கலையா உனக்கு? சரிப்பா, உருளைக்கிழங்கையே சாப்பிட்டுக்கிறியா? சரி நட, உள்ளே போய் சாப்பிடலாம். வா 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 உள்ளே போய்க்கலாம். அவனது கண்ட்ரோல். மிளகெல்லாம் போட்டு வச்ச ரசம், அதுக்கப்புறம் ஆம்லேட் ஆஃப் பாயிலோ ஏதோ ஒன்றுங்க. அதுக்கப்புறம் இது வந்து பொட்டேட்டோ ஃப்ரை. அதுக்கப்புறம் நம்ம அந்த கஷாயம் வச்சுருக்கோம்ல அது. ஃபஸ்ட்டு இதை கொஞ்சம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் கொடுத்துடலாம். ஜஷுவா, இது கொஞ்சம் குடிச்சுக்கோங்க. கவிஷ் கஷாயம் சூப்பராக குடிச்சுக்குவீல்ல? கவிஷ் சூப்பராக குடிப்பானாக்கு கஷாயத்தை. ஷோ, குடிச்சாதா? ஸ்பூன் கழுவிட்டு வந்தாச்சு. குடிச்சாதான் உனக்கு ஒன்று தருவேன். ஏய் தட்டாத அம்மா, அப்பதான் உனக்கு ஒன்று தருவேன். அப்போ கவிஷனாக்கு மட்டும்தான், அவன் தானே குடிச்சிட்டான். சீக்கிரம் குடி, உனக்கு தர. ஜஸ்வின் இப்போ என்ன குடி சீக்கிரம். இல்லை இல்லை உனக்கு இல்லை. அப்புறம் அதான் அப்போ சரிப்பா ஜஸ்வின், அண்ணாக்கு மட்டும் கொடுத்துடலாம். உனக்கு வேண்டாம்ல, நீ தான் குடிக்க மாட்டேங்கிறியல்ல. நீ ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் குடிச்சிக்கோ. ஐயோ கவிஷ், உன்னால மட்டும் எப்படி கவிஷ் இது முடியுது? என்னால் குடிக்கவே முடியலடா, எனக்கு வாந்தியே வருதுடா. எனக்குமே ஜச்சு ஓடியே போயிட்டான். ஐயோ வா, வெரி குட். கவிஷ் அண்ணாக்கு தான் எல்லாமே சூப்பர். அந்த கஷாயம் சேர்க்க பார்த்தீங்கன்னா துளசி கொஞ்சம் எடுத்துருக்கு, அதுக்கப்புறம் கற்பூரவள்ளி இலை ஒன்று, அதுக்கப்புறம் வெத்தலை வந்து கொடியில் வீட்டில் விடுவலைங்க, அந்த வெத்தலை கடையில் வாங்கினதில்லை. இது எல்லாம் என்ன பண்ணலான்னா ஒரு பாத்திரத்தில் அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி அதை பாதியாக சுண்டுற அளவுக்கு நம்ம நல்லா கொதிக்க வச்சு அப்படியே ப்ளெயினாக கொஞ்சம் வெதுன்னு கொண்டு போய் கொடுக்க வேண்டியதுதான். பார்த்திங்கன்னா ரொம்ப கசப்பு ஒரு மாதிரி இருந்துச்சு, என்னாலே குடிக்கவும் முடியல. பட் கவிஷ் நல்லா குடித்தான். கூட பார்த்திங்கன்னா மிளகு ஒரு 4 மிளகு ஆட் பண்ணிக்கிறான், 4லேருந்து 5. அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் தண்ணி ஆட் பண்ணி கொதிக்க வைக்க வேண்டியதான். குழந்தைங்க குடிக்கவே இல்லை அப்படின்னா கொஞ்சமாக தேன் ஆட் பண்ணி, கொஞ்சம் பெரிய குழந்தைங்களா 1 வயசுக்கு மேலே இருந்துச்சுன்னா தேன் கலந்து கூட கொடுக்கலாம். இது பார்த்திங்கன்னா 8 மாதத்துக்கு அப்புறம் இருக்கிற குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். சளியே சரியாகவே இல்லை, ரொம்ப இரும்பிகிட்டே இருக்காங்க அப்படின்னா இது கொஞ்சம் கொடுத்து பாருங்கள். நல்லா கேட்டுச்சு 2 பேர்த்துக்குமே. நான் இதில் எதுவுமே ஆட் பண்ணலைங்க, இப்படியே ப்ளெயினாக கொண்டு போய் கொடுத்தேன். அவ்வளோதான், குடித்தாங்க. குடிச்சிட்டு ஒரு 1/4 மணி நேரம் கழித்து சாப்பிட கொடுத்துட்டேன். கிழங்கோட வச்சு தரேன், அதோட வச்சு தட்டா? ஜச்சு வா, இல்லைன்னா அண்ணாவே சாப்பிட்ருவா. நீ அங்கேயும் நின்றுக்கோ. என்ன உனக்கு என்ன பெரிய குண்டாவை தூக்கிட்டு நிற்கிற? நீ வா. கிழங்கு வேண்டாமா? சரி சீக்கிரம் வா வா. இல்லை உனக்கு இல்லை, போ. குண்டாயா இங்கே இருக்கு, வா. வா ஜஸ்வின், அந்த குண்டால வேணுமாமா? என்ன கொடுமை பண்ணுற ஜஸ்வின் நீ. இதோட வா, வச்சு தருதா? கவிஷன் சூப்பராக சாப்பிட்றான் பாரு. அது ஜஸ்வினோடது, அவன் ஜஸ்வின் வந்தானா எடுத்துக்கிட்டோம். ஜஸ்வின் நீ வந்தீங்கன்னா எடுத்து சாப்பிடுனா நின்றுக்கோ, நாங்களும் எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சிடுவோம். போ, வந்தீங்கன்னா எடுத்து சாப்பிடு, இல்லைன்னா போ. கவிஷ் இப்படி தாங்க ஸ்கூலில் ஒரு சில நேரம் சாப்பிட்டு வருவோம். அதுக்கப்புறம் வீட்டில் வந்து அவனுக்கு எக்ஸ்ட்ரா நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். உங்கள் வீட்டில் எப்படி அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.